சொல்லு மச்சி. இல்லை இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் அனுப்பல. இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா? இங்கே மழை பெஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு, நீ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பற்றி கேட்டிருக்கேன். அப்படியே ஒரு நிமிஷம் சஃபான். சஃபான் லே நான் படிச்சுட்டு இருக்கேன். லே டிவி போர்டுலே. இல்லை மச்சான் படிக்கணும், பாஸ் ஆகணும். இல்லை டிவி போர்டில் நியூஸில் லீவ் போட்டுக்கணாம்ல, நாளைக்கு காலத்தில் டெஸ்ட். என்னது லீவா? ஆமாம் டிவி போர்டு. பார்த்திங்கன்னா மக்கள் மழையால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இடியுடன் கூடிய மழை பெய்யும்னு வானிலை அறிக்கை கூறியுள்ளார்கள். இதால் மக்கள் ரொம்ப வேலைக்கு போக முடியாமல், படிக்க முடியாமல், ரொம்ப துயரத்தாலும் தண்ணியால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம பொதுமக்கள்கிட்ட என்னன்னு கேட்போம். சார் டிவியில் வருமா சார்? லைவ் போயிட்டுருக்கு சார். சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் சார் சொல்லணும். மழையால் நீங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் எழும்புறது, குளிக்கிறது இங்கே தான். அப்புறம் என்னென்னா நாங்கள் ஸ்விம்மிங் போடுறது எல்லாம், பல் வளர்க்குறதுலேருந்து எல்லாமே இங்கே தான் சார். இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு சார். இது என்ன பெரிய விஷயம்? நான் நீச்சலே இங்கே தான் பழகணும். மக்களுக்கு மழை எவ்வளோ தான் கஷ்டம் கொடுத்தாலும் மக்கள் அந்த துன்பத்துலேயும் ஒரு இன்பத்தை பார்க்குறாங்க. செய்திகளுக்காக அண்ணா நகரிலிருந்து ரோகன். என்னது எக்ஸாம் இல்லையா? ஹலோ செல்லம், நாளைக்கு டெஸ்ட்டு கிடையாதுடி. சொல்லு மச்சி. எக்ஸாமா? அதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிச்சு. போய் என்ஜாய் பண்ணு. இல்லை சஃபா நாளைக்கு லீவ் ஆகல. இது எக்ஸாம் இல்லையா? ஏ யாரா இது படம் பார்க்குற நேரத்தில்? மச்சான் எக்ஸாம் போஸ்ட் பண்ணாச்சா என்னென்னு பாரு. இன்று பிரதமர் சென்னை வர இருப்பதால் ஆங்காங்கே தேங்கி நிற்கும் நீர்கள் அகற்றப்பட்டது. சென்னை மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்புகிறது. அண்ணா பல்கலை தேர்வுகள் திட்டமிட்டபடி நடக்கும். போச்சே. என்னடா இது, ஒரு ஷூவை காணும்? சார் அண்ணா நகர் வரதான் சார் ஓலா போட்டில் வர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு நீச்சல் எடுத்து வந்தேன் சார். ரிட்டன் போகிற வரல எங்கேயாவது இருக்கும், நான் எக்ஸாம் எழுதி போய் எடுத்துருவேன் சார். Nobody does it better. என்ன மச்சான், 4 நாள் லீவ் இருக்குது. ஃபீனிக்ஸில் ஒரு டிக்கெட்டை போட்டுரும். ஃபீனிக்ஸில் ரைடா? அதான ரைடு, நான் பார்க்காத ரைடு. சரி நியூஸை போடு. உங்கள் ஃபார்ம் ஹவுஸில் நடக்கிற சோதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபார்ம் ஹவுஸில் என்னங்க இருக்கும்? அங்கே எதுவுமே இருக்காதுங்க. அவங்களா வச்சு எதுவும் எடுத்துடக்கூடாதுங்க. அப்புறம் நம்ம தான் அதை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். பண்ண வீட்டில் என்னங்க இருக்கும்? மாட்டு ஜானி தாங்க இருக்கும். நீங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணதுக்கு நாங்கள் தயாருங்க. ஏன்டா ஆச்சு இவனுக்கு? ஃபோன் போட்டு 2 நாள் ஆச்சு. ஃபோனை போடணும். பண்ணிடும். பாடி எங்கே இருக்க? மச்சான் 2 நாள் அங்கே தான் மச்சான் நிற்கிறேன். காலெல்லாம் வலிக்குதுடா. ஏடிஎம் போய் 2 நாள் ஆச்சு, இன்னும் அங்கேயே தான் இருக்கியா? துட்டு மாற்றி 1 வருஷம் ஆச்சு. இன்னும் கஷ்டம் தீரல. என்ன பண்ணது? நீங்கள் ஒவ்வொருத்தரும் மனசு வச்சாதான் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்ற முடியும். பக்தால் வாங்கு. சுவாமிகள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுது. பக்தால் வாங்கு. சுவாமிகள் உங்களுக்கு ஷேர் பண்ணுது. கேமராமேன் நீங்க வாங்கு. சுவாமிகள் உங்களுக்கு லைக் பண்ணுது. சுபமஸ்து.
தமிழ் மக்கள் மலையில் மூழ்கி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஓ சார், இது நீங்கள் மலையை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க இந்த டைம்? துட்டு மாற்றி 2 வருஷம் ஆச்சு. பேசல 1 வருஷம் 2 வருஷம் தெரியாது.